Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஸ்வாட் என்டர்பிரைஸ் ஷாப் பத்தி தான் டீடைல்டா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வாட்டர் ஹீட்டர் தாங்க பார்க்க போறோம். இதுல என்னங்க ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்க போறீங்க. ரொம்ப கம்மியான விலையில நம்ம பார்க்க போறோங்க. தயாரிப்பாளர் இடத்துக்குமே நம்ம நேரடியா வந்திருக்கோம். எல்லாரும் சேல்ஸ் பண்ணுவாங்க, ஆனா அவங்க ஒரிஜினல் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் மேனுஃபேக்சரிங், அது மட்டும் இல்லைங்க வாரண்டியும் கொடுத்துட்டு இருக்காங்க. சப்ளை வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு நாளைக்கு 100 to 200 பீசஸ் மட்டுமே கொரியர் மூலியமா அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கீழே ஸ்க்ரோலிங் ஆகுது பாருங்க, இந்த நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். இது மட்டும் இல்லைங்க, காருக்கு தேவையான குட்டி டூல்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. உடனுக்குடனே பேக்கிங் ஆகி உடனுக்குடனே வந்து உங்களுக்கு டிஸ்பேச் ஆகிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. வாட்டர் ஹீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருக்கு. ஆனா ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஷாப்ல தான் இருக்கு. வாரண்டியும் இருக்கு. நல்ல ஒரு ஒரிஜினல் ப்ராடக்டா இருக்கு. நம்பர் 1 குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் வீட்டில் இருந்தபடியா ஒரே ஒரு ஃபோன் கால்ஸ் மட்டும் பண்ணாலே போதும், உடனுக்குடனே உங்களுக்கு டிஸ்பேச் ஆகி உங்க வீடு தேடியே வந்துருங்க. கண்டிப்பா இது ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் தாங்க. இது நல்லா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா 100% சூப்பரா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ சார், வணக்கம். வணக்கம். ஓகே சார், இப்போ உங்க ஷாப்போட ஃபுல்லா நான் ஓவர்வியூ பார்த்துட்டேன். பரவாயில்ல, ஹோல்சேலா பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமாங்க. இப்போ சிங்கிள் பீசஸ்னா கூட ஹோல்சேலா கிடைக்கும்? பண்ணிட்டு இருக்கோம். ஓகே சார், இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க ஷாப்போட டீடைல்ஸ் சொல்லிடுங்க. என்னோட பேர் குணசேகரன். எங்க ஷாப்போட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாட் என்டர்பிரைசஸ். ஸ்வாட் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிறது ஈரோட்டில் இருக்குது. ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு டவுன்லேருந்து வந்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த ஸ்டாப் பழையபாளையம் பஸ் ஸ்டாப்லேயே இருக்கிறது. பெருந்துறையிலேருந்து வந்தீங்க அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி ஸ்டாப், ஜஸ்ட் அந்த 4 roads பஸ் ஸ்டாப்லேயே ஒரு 10 meter வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கிறது. நம்ம ஷாப் வந்து பார்த்திங்கன்னா 9 o'clock உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். சண்டேவும் ஹாலிடே, சண்டே ஒர்க்கிங் டே தான், நமக்கு வந்து ஒர்க்கிங் டே தான். ஈவினிங் 7:30 8 o'clock வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன ப்ராடக்ட்டை பற்றி பார்க்க போறோம் சார்? பேசிக்காக ஸ்வாட் என்டர்பிரைசஸ் அப்படின்னாவே எல்லாருக்குமே தெரியும். ஈவன் கொங்கு மண்டலத்தில் 7 லட்சம் கஸ்டமர்ஸ் நமக்கு இருக்கிறாங்க. வாட்டர் ஹீட்டர் வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஸோ வாட்டர் ஹீட்டர் இன்றைக்கி நிறைய பேர் யாரை கேட்டாலும் நான் தான் மேனுஃபேக்சரர், வெல் அண்ட் குட், அவங்க எது வேணாலும் பண்ணலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த ரெஜிஸ்டர்ட் மார்க்கோடு வந்து நம்மளுடைய சன்னுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 6 இருக்கும். ஸோ அதில் நீங்கள் கன்ஃபியூஸ், நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னா, ஆமாம் எல்லாரும் சன்னு காட்டுறாங்களேங்க, நாங்கள் யாருன்னு நிறைய பேர் எங்கிட்டே கேட்குறாங்க. நான் தான் ஒரிஜினல்ன்றாங்க. யார் கவர்மெண்ட் ஒருத்தருக்கு தான் ரெஜிஸ்டர் மார்க் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. மேபி இது வந்து ஒன்லி ஃபார் சன். இதுக்கு முன்னாடி எக்ஸ் சன் என்னென்னமோ என்ன சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அது நீங்கள் பார்த்து கொஞ்சம் கவனமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன்னா எங்களுக்கு 7 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம், நல்ல ஒரு குட்வில் இருக்குது. ஸோ ரெண்டாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 மாடல் இருக்குது. பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு மாடல், உங்களுக்கு இது ஒரு மாடல் இருக்கக்கூடியது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2180 ரூபாய். 2 மாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா பேசிக் மாடல் வந்து 2180 ரூபா. 7 year கேரண்டி கொடுக்குறோம். 7 yearsங்கிறது 2+5, 2 வருஷம் உள்ளே இருக்க காப்பர் எலமெண்ட் காயிலுக்கு எதுனாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணிக்கலாம். 5 வருஷம் சர்வீஸ் ஃப்ரீ. எனக்கு கேட்டிங்கன்னா சர்வீஸில் தான் நீங்கள் 100 ரூபாய் 200 ரூபான்னு உங்களுக்கு வரும். அதையும் நம்ம ஒரு 5 years ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறோம். ஓகே சார், இப்போ டைரெக்டாக விசிட் பண்ணுறவங்களுக்கு ஓகே பாசிபிள். இப்போ நாங்கள் லாங்லைன் வாங்குறதுக்கு எங்களுக்கு சர்வீஸ் கிளைன் ஆகும்? ஒன்றும் இல்லை. இதோட வெயிட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 200 கிராம், ஒரு 40 ரூபா தான் எங்கே அனுப்புனாலும். ஸோ நீங்கள் எங்களுக்கு கொரியர் மூலமாக இன்றைக்கி ஈவன் நீங்கள் சென்னையில் இருக்கீங்களா, கன்னியாகுமரியில் இருக்கீங்களா, நீங்கள் வந்து உங்களுக்கு நைட் அனுப்பிச்சா காலையில் வந்துடும், அவ்வளோதான். ஸோ கொரியர் மூலமாக அனுப்புனீங்கன்னா போதும். இது வந்து பார்த்திங்கன்னா சைடில் சுவிட்ச் வர மாதிரி வர்றதுனால இது வந்து 2480. இது 2480, 2180. இதுக்கு பிளம்பர் எலக்ட்ரிஷியன் யாரும் தேவையில்லை. உங்களுக்கு நீங்களே மாட்டிக்கலாம், நீங்களே கழட்டிக்கலாம். ஆன் பண்ண 30 செகண்டில் உங்களுக்கு சுடு தண்ணி வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் எங்கே வேணாலும் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் உங்களுக்கு வந்து. ஸோ ஒரு நிமிஷத்துக்கு 3 லிட்டர் தண்ணி அப்படிங்கிறப்போ 1 மணி நேரத்துக்கு 180 லிட்டர் சுடு தண்ணி. அதாவது வீட்டில் யூஸ் பண்ணுற 20 லிட்டர் பக்கெட்டாக இருந்தால் 9 பக்கெட்
ஒருத்தருக்கு ஒரு பக்கெட்னா 9 பேர், இல்லை 2 பக்கெட் குளிச்சா 4லேருந்து 5 பேர் யூஸ் பண்ணலாம். இல்லை ஸ்பீடாங்கிறத விட மற்ற வாட்டர் ஹீட்டரோட இது கம்மியாக தான், கொஞ்சம் ஸ்லோவாக தான் வருங்க. இது கண்டினியூவாக வர்றது. எல்லா வாட்டர் ஹீட்டர் என்ன பவர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகுதோ அந்த அளவுக்கு. ஓகே, இப்போ இந்த 2 மாடலும் எப்படி அன்பாக்சிங். இது பேசிக் மாடல். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தான் இந்த மிஷினை வாட்டர் ஹீட்டரோட ஷேப்பே வந்து இவ்வளோ தான் இருக்கக்கூடியது. உங்களுக்கு காம்பேக்டாக இருக்குது. இதுக்கு இன்லெட் ஹோஸ் பைப் நம்மளே கொடுத்துட்றோம். நம்ம ஜஸ்ட் இதை வந்து பார்த்திங்கன்னா போட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். ஸோ இப்போ பாருங்கள், இது வந்து இன்லெட்டு, இது அவுட்லெட்டு. ஓகேங்களா? இந்த இடத்த பார்த்தாவே தெரியும். ஜஸ்ட் லைக் ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி மாட்டுறது கழட்டுறது தான். ஸோ அதனால் இதுக்கு ப்ளம்பர் எலக்ட்ரிஷன் தேவை. எங்கே வேணாலும் செவுத்தில் ஒரு ஹேங் பண்ணிட்டீங்கன்னா எந்த பக்கம் பக்கெட் இருக்கோ அங்கே ரொட்டேட் பண்ணிக்கலாம். இதை உங்கள் பைப்பில் இந்த வீடியோ பார்க்குறவங்க, இதை புதுசாக யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக மஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த வாட்டர் ஹீட்டரில் தண்ணி இருந்தால் மட்டும்தான் வாரண்ட்டி கிளைம் ஆகும். தண்ணி இருக்கா இல்லையான்னு எப்படி சார் நாங்கள் மிஸ்யூஸ் பண்ணால் நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? இல்லை நாங்களாக எப்படி? ஸோ இதில் வந்து டேப்பில் கனெக்ட் பண்ணி இதில் அவுட்டரில் தண்ணி கொஞ்சமாவது வந்துடணும். ஓவர்ஃப்ளோ ஆகி ஒரு கால் டைம் அப்புறம் சுவிட்ச் போடுங்க. ஒருவேளை ஏன்னா டெக்னிக்கலாக சொல்கிறேன் பாருங்கள், உள்ளே இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிட்ஜெட் எலமெண்ட். நீங்கள் ஆன் பண்ண உடனே இது வந்து நெருப்பாக மாறுறப்போ உங்களுக்கு தண்ணி பட்டாலும் தண்ணி சூடாகும். ஓகே, தண்ணி இல்லைன்னா ஃபெயிலியர் ஆகிடும். அது உங்கள் மிஸ்டேக் ஆகிடும். வாங்க சார், கொஞ்சம் முன்னாடி விட்டுருங்க, வழி விட்டுருங்க. அந்த மாதிரி வித் வாட்டரோடு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். மேபி உங்கள் கீசருக்குள்ளே தண்ணி இருக்குல்ல, டேங்க்கில் தண்ணி தீர்ந்துட்டாவோ நீங்கள் மறந்த மாதிரி டேப்பை மூடி சுவிட்ச் ஆஃப் பண்ண இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். ஆமாம், அந்த மாதிரி மற்ற எல்லா கீசர், ஏன்னா இது ஐஎஸ்ஐ எலமெண்ட், ஐஎஸ்ஐ தெர்மோஸ்டாட் தான் போட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இது 30 செகண்டில் எப்படி சுடுதண்ணி ஆகுறதுங்கிறது நான் உங்களுக்கு ஆன் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு மாடல். இன்னொரு மாடல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரக்கூடியது. இது அதை இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன் பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது தெரியுது இல்லைங்களா? இப்போ பாருங்கள், இது நார்மல் ஸ்டாண்டோடு இருக்கிறது உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வித் எம்சிபி சுவிட்சோடு இருக்குது. உங்கள் வீட் பாத்ரூமில் வெளியில் சுவிட்ச் இருந்தால் கூட ரெண்டையுமே ஆன் ஆஃப் சுவிட்சாக கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் இதோட தேவை. மற்றபடி பாடி எல்லாமே ஒன்று தான் உங்களுக்கு ஒன்று. நான் இப்போ உங்களுக்கு இதுக்கு இந்த மாதிரி ஹோஸ் பைப் கொடுத்துருவோம், போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பாருங்கள், நான் சொன்ன சில விஷயங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 30 செகண்டில் சூடாகும் அப்படின்னு. அதை நான் 30 செகண்டில் நீங்கள் வீடியோவில் கவுண்டிங் கூட பார்த்துக்கலாம். இது சொன்ன பாருங்கள், ஜஸ்ட் ப்ளம்பர் எலக்ட்ரிஷியன் வேண்டான்னு, ப்ளம்பர் தேவையில்லை. பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது, இங்கே ஒரு ஆணி அடிச்சிருக்கோம். நீங்கள் ஜஸ்ட் உங்கள் வீட்டில் ஒரு ஸ்டிக்கர் எது வேணாலும் ஒட்டுற மாதிரி ஒரு கொக்கி ஆணி இருந்தால் கூட போதும், ஜஸ்ட் மாட்டி விடுங்க, அவ்வளோதான். நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு இதை எக்காரணத்தை கொண்டு வித்தவுட் வாட்டரில் யூஸ் பண்ணிவிடக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னோம்னா டேப்புக்கு கனெக்ட் பண்ணுறேன். ஸோ நான் இப்போ வந்து டேப்பில் கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், முதல்ல கோல்டு வாட்டர் ஓப்பன் பண்ணோம். இதில் வாட்டர் வெளியில் வரணும். தண்ணி வெளியே வரணும். ஸோ இப்போ கோல்டு வாட்டர் வருது. டேப்பை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதை இன்செர்ட் பண்ணிட்ட போது இப்போ தான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன் நான். ஓகேங்களா? சுவிட்ச் ஆன் பண்ணையில் பாருங்கள், க்ரீன் லைட் எரியுது. வெளியில் ஒவ்வொரு லைட் இருக்கிறதுனால உங்களுக்கு க்ரீன் லைட் இப்படி வச்சு காட்டுறோம். க்ரீன் லைட் எரியுது. க்ரீன் லைட் எரியுதுன்னா முதல்ல இது என்ன பண்ணால் கரண்ட்டை கன்சியூம் பண்ண ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். இப்போ ஏன் நான் பைப்பை மூடி இருக்கேன் அப்படின்னா, நம்ம எர்லி மார்னிங் யூஸ் பண்ணுறப்ப டேங்க் வாட்டர் நைட்டு ஃபுல்லாக கோல்டு வாட்டராக இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் தண்ணியை திறந்து விட்டிங்கன்னா ஒரு சைக்கிள் ஆகுது. அந்த எலமெண்ட் மேலே மோதி தண்ணி வருது. அதுக்கு ஃபியூ செகண்ட்ஸ், அதுக்கு ஒரு டைம் வேணும், ஃப்ராக்ஷன் ஆஃப் டைம் எடுத்தால் தான் அது வந்து ஹீட் கிடைக்கும். ஸோ அதனால் வரும் கரெக்டாக 30 செகண்டில் சூடாகிடுச்சு. ஸோ 30 செகண்டில் சூடாகிடுச்சு. இப்போ நான் சூடாகிடுச்சுன்னு சொல்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியாது. கொஞ்சம் அப்படியே க்ளோஸ்அப்பில் காட்டி இதில் ஒரு ஸ்டீம் வர்றது உங்களுக்கே தெரியும் பாருங்கள். ஒரு ஆவி வரும் பாருங்கள். ஆவி வருதுனாவே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 100 டிகிரிக்கு போயிடுச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நல்லா வரும், பார்ப்போம் 30 செகண்ட். ஏன்னா ஓவராக பண்ணால் இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். அந்த கொதி நிலைமைக்கு வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும் உங்களுக்கு வந்து. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டயத்தில் வந்து தண்ணியை வந்து திறந்து விட்டுறலாம். திறந்து விட்டோம் அப்படின்னோம்னா இந்த ஸ்பீடு தான் வைக்கணும், இதுக்கு மேலே வைக்க வேண்டாம். இப்படி வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 500 பேர் வேணாலும் குளிச்சுக்கலாம். ஓகேங்களா? தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா. ரெண்டாவது நான் செப்பல் இல்லாமல் தான் தொடுறேன். இது ஐஎஸ்சி இருக்கிறதுனால எலமெண்ட்டு தெர்மோஸ்டாட்டு அந்த மாதிரி சரி உங்களுக்கு ஷாக் அடிக்கின்ற பயம்லாம் தேவை கிடையாது. உங்களுக்கு வந்து இது எல்லாமே ஐஎஸ்சி எலமெண்ட் தெர்மோஸ்டாட் பண்ணால் தான் இதில் வந்து இருக்கிறது. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னோம்னா டேப்பை க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ கூட நீங்கள் ஏன் க்ளோஸ் பண்ணியிருக்கேன்னா இது ஆட்டோமேட்டிக் எப்படி ஆஃப் ஆகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. பட் இப்படி பண்ணக்கூடாது, மறந்துட்டு பண்ணால் கூட இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். இப்போ கொதிச்ச தண்ணியை வெளியே தள்ளுது. இப்போ உங்களுக்கு அந்த ஸ்டீம் நல்லாவே நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள், ஆவி வர்றது தெரியும் பாருங்கள். பாருங்கள் ரெட் லைட் வந்துருச்சு. ஓவர் ஹீட் ஆகிடுச்சு, நீங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். இந்த மாதிரி ஆஃப் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கோல்டு வாட்டர் ஓப்பன் பண்ணி அந்த 90 டிகிரி 70 டிகிரிக்கு ரெடியூஸ் ஆகணும். உடனே அமுத்துனீங்கன்னா ஆன் ஆகும், உடனே அமுத்துனா ஆன் ஆகாது. ஒரு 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 1/4 லிட்டர் தண்ணி வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். இப்போ சூப்பராக வாட்டர் ஹீட்டரை பற்றி நல்லா டீட்டெயிலாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிங்க. இப்போ ஆன்லைனும் இருக்குது ஆஃப்லைனும் இருக்குது சர்வீஸ் இல்லைங்களா? ஆமாம், ஷாப்புக்கு வரலாம், நம்ம ஆன்லைனில் ஷாப்புக்கு வரலாம். ஆன்லைன் அப்படின்னாவே தயவுசெய்து ஒரு வார்த்தை, நீங்கள் ஆன்லைன்னா இன்றைக்கி எல்லோரும் புரிஞ்சுக்கிறதுனா ஃப்ளிப்கார்ட், அமேசான். எங்களுக்கும் ஃப்ளிப்கார்ட்டுக்கும் அமேசானுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதே மாதிரி காமர்ஸ் சைட்டில் போய் நான் பர்ச்சேஸ் பண்ணலாமா? கிடையாது. ஏன்னா நிறைய பேர் இல்லை சார் நான் தெரியாமல் நான் பார்த்து ரெட்டுன்னு பார்த்து அதான் முந்தைய சொன்ன மாதிரி பண்ணாதீங்க. ஆன்லைன்னா நாங்கள் என்ன சொல்கிறோன்னா அமௌண்ட்டை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா, கேஷ் ஆன் டெலிவரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்க அப்படின்னா நேரடியாக கம்யூனிகேட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிச்சிடுவோம். என்ன ஒரு டீட்டெயில்னால கீழே ஸ்க்ரோலிங் ஆகி போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த நம்பருக்கு மட்டும்தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும். நீங்களா ஏதோ அதர் வெப்சைட் எல்லாம் போனீங்கன்னா அதுக்கு இவங்க காரணம் கிடையாது. இவங்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மோர் தென் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ டீட்டெயில்டாக வாட்டர் ஹீட்டர் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாரு. தேங்க்யூ ஸோ மச். ஓகே, ஏன்னா அந்த 7 இயர் கேரண்டிங்கிறதுனால தான் இந்த நம்பர் கூப்பிடுங்கன்னு சொல்கிறோம் நம்ம, வேறு ஒன்றும் இல்லை. தேங்க்யூ.